வணக்கம் நண்பர்களே. இந்த எஸ்யூவி கார்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாருமே செடான் கார்களை விட்டுட்டு எஸ்யூவி கார்கள் பக்கம் திரும்பிட்டாங்க. இப்போ மார்ச் மாதத்தில் அதிகமாக விற்பனை ஆயிருக்கக்கூடிய செடான் கார். இப்போ நம்ம பார்க்க போகிற செடான் கார் எல்லாமே கொஞ்சம் நீளமான காரு. ஓவராலாக செடான் கார்கள்னு பார்க்குறப்ப மாருதி சுசுகி டிசைர் நம்பர் 1 பொசிஷனில் இருக்குது. பட் டிசைர் அப்படிங்கிறது ஒரு காம்பேக்டான செடானு. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5 பெரிய செடான்ஸ், நல்ல நீளமான கார்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சியாஸ் கார் வந்திருக்கு. 300 கார்கள் இந்த மார்ச் மாதத்தில் விற்பனையாயிருக்கு. ரொம்ப அடி வாங்கியிருக்கு சேலு. 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஸ்லாவியா கார் வந்திருக்கு. 1574 கார்கள் விற்பனையாயிருக்கு. 3வது இடத்துல ஃபோக்ஸ்வாகன் விர்டஸ் கார் வந்திருக்கு. 1792 கார்கள் விற்பனையாயிருக்கு. இப்போ ஃபோக்ஸ்வாகன் ஸ்கோடா ரெண்டுமே ஒரே குழுமத்துக்கு கீழே தான் வரும். 2 கார்களுமே கிட்டத்தட்ட சேம் பிளாட்ஃபார்ம் ஒன்றா தான் உருவாக்கின கார்கள். ஸ்பேர்ஸ் மாறப்போகுது. அதேமாதிரி பேட்ச் நேம் கம்பெனி லோகோ தான் மாறப்போதே தவிர ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சேம் பிளாட்ஃபார்மில் உருவாக்கப்பட்ட கார்கள் தான். அடுத்தது 2வது இடத்துல ஹோண்டா சிட்டி கார் இருக்குது. 2693 கார்கள் பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிருக்கு. இப்போ சிட்டி நம்பர் 1 பொசிஷனில் இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். சிட்டியோட இடத்த பறித்தது யார் அப்படின்னா புதுசாக விற்பனைக்கு வந்த புதிய ஹுண்டாய் வெர்னா தான். வெர்னா கார் பார்த்தீங்கன்னா 3755 கார்கள் மார்ச் மாதத்தில் விற்பனை ஆயிருக்கு. ஸோ ஒரு பெரிய சைஸு நீளமான செடான் கார் அப்படின்னு பார்க்குறப்ப மாருதியை விட தொடர்ந்து ஹுண்டாய் மற்றும் ஹோண்டா கார்கள் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. நன்றி.